அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சுஜிராஜா கிச்சன். இன்றைக்கி நாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சில்லி சிக்கன் வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவைன்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது கூட நான் ஒரு முட்டையை அடித்து சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோயா சாஸ். இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு 45 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ 45 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனை நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை பொரிச்சிடலாம். இப்போ பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு, அதனால் இப்போ நம்ம சிக்கனை வெளியே எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே தெரியுது நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. இப்போ ஒரு கடாயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சியும் 1 டீஸ்பூன் பூண்டையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை இந்த மாதிரி 1 இன்ச் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குடைமிளகாயவும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் குடைமிளகாயையும் இப்போ இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது கூட 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 எலுமிச்சை பழத்தை நான் பிழிஞ்சி சேர்த்துக்க போகிறேன். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூளும் 1 டீஸ்பூன் காஷ்மீரி வத்தல் தூளும் சேர்த்துக்க போகிறேன். காஷ்மீரி வத்தல் தூள் சேர்க்குறனால நல்ல ஒரு கலர் இருக்கும். நீங்கள் கலர் பொடி எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இதை ஃப்ரைட் ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, பரோட்டா கூட எது கூடனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இறக்கும் போது நம்ம வெங்காயத்தாள் தூவிட்டு இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு நம்மளோட சில்லி சிக்கன். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.